தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கான பாமக வேட்பாளராக சௌமியா அன்புமணி அறிவிக்கப்பட்டதை வரவேற்று தருமபுரியில் பாமக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த கொண்டாட்டத்தில் பாமகவினர் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். வேட்பாளர் அறிவிப்பை வரவேற்று பாமக வெற்றி நிச்சயம் என முழக்கங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் பாமக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SP வெங்கடேஸ்வரன் கலந்து கொண்டு முழு உற்சாகத்துடன் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் கூட்டணி கட்சியினரும் இதில் கலந்து கொண்டு பாமக வேட்பாளர் அறிவிப்பை வரவேற்று ஆதரவு தெரிவித்தனர். மகளிர்